எஸ்பிஜி அகாடமியில் ஆன்லைன் ஹிந்தி கோர்சஸ் எடுக்கிறாங்க. வாரத்துக்கு 3 நாள் பேசிக் ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, கோச்சிங் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜஸில் ஹிந்தி போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரீடிங் அண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் ஹிந்தியில் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்க ஜாயின் பண்ணுங்கள் எஸ்பிஜி அகாடமி. வணக்கம் நேர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, தலையில் வந்து நீர் கோர்த்துருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்புறம் தும்மலாக வருது, மூக்கிலேருந்து சளி வருது, எதாலும் சளி பிரச்சனை எதாக இருந்தாலும் நம்ம இதை உபயோகப்படுத்தோம்னா அப்படி நம்ம வந்து நிவாரணம் கிடைக்கும். இது நம்ம என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து நீர் கோர்த்துருக்கிறதுக்கு பத்து போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி மாத்திரை வந்து நாட்டு மருந்து கடையில், சித்தா கடையிலலாம் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து வாங்கி ஈஸி தான், அது ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாத்திரையாக இருக்கும். ஏன்னா அந்த பொடியாக இருக்கிறதோட அளவு தெரியணுங்கிறதுக்காக அவங்க மாத்திரையாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதை ஒரு சின்ன சட்டியில் போட்டுக்கிட்டு அதை வந்து நினைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நார்மலாக தண்ணி அதை என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, நல்லா நசுக்கி விடுங்க. அப்படி வச்சிங்கனாலே தண்ணியில் அது நசுங்கிரும். இங்கே பாருங்கள், நான் ஒன்றுமே அமுக்கவே இல்லை. ஜஸ்ட் தண்ணியில் போட்டோன்னே அதாவே கரைஞ்சிரும். ஜஸ்ட் நம்ம இந்த திப்பாக இருக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். இது நம்ம வந்து 7-8 வயசு பசங்களுக்கு கூட போடலாம். அது வந்து மாத்திரை இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இதாக இருக்குது, பத்தலை அப்படின்னா இன்னொரு மாத்திரை போட்டுக்கலாம். அது பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து இப்போக்கி வந்து ஒரு மாத்திரை போட்டு அளவு நம்மளுக்கு நெத்தி இது வந்து என்ன பண்ணணும்னா, நல்லா இது 10 மாதிரி செஞ்சுட்டு தலையில் தடவணும். ஸோ அதுக்கான அளவுக்கு வந்து நீங்கள் இன்னொரு இப்போ ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இன்னொரு மாத்திரை போட்டுக்கலாம். இது சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த அளவு போதும். 7-8 வயசு உங்களுக்குலாம் இதை போட்டுக்கலாம். தேவையில்லாமல் நம்ம வந்து நிறையா அந்த கெமிக்கல் உள்ள ஐட்டம்ஸ்லாம் தேய்ச்சி இது பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும். நெத்தியில் நீங்கள் போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். ஸோ இது கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அடுப்பில் வச்சு லைட்டாக அது வந்து ஒரு இது மாதிரி வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணணும். வாங்க பண்ணலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் அது கொதிச்சிட்ருக்கு. இது ஜஸ்ட் இதை 10 போடுற அளவுக்கு இப்படி வந்து கொஞ்சம் திக்கானோடனே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்தாலே போதும். இது போதும், அவ்வளோதான். ஸோ 1 நிமிஷம் கூட ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வாசனையே நல்லாயிருக்கும். நீங்கள் சூடு பண்ணுறப்ப இது தெரியும். இதோட வாசனையே அப்படியே இந்த அந்த நாட்டு மருந்து இருக்குல்லையே, அந்த ஸ்மெல்லில் வரும். இது அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக விதப்பாக இருக்கிறப்ப நம்ம நெத்தியில் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா சொட்டு தான் நான் உங்களுக்கு தண்ணி ஊற்றினேன் இல்லையா, இங்கே பாருங்கள் பேசு இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இது அப்படியே நம்ம வந்து நெத்தியில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டு நல்லா காஞ்சிடும். நம்மளுக்கு வந்து நெத்தியில் அப்படி இழுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு காஞ்சோடனே நம்ம வந்து முகத்தை கழுவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை நெத்தியில் தடவிட்டு கொஞ்சம் விட்டிங்கன்னா அப்புறம் நீர் கோர்த்தது எல்லாமே ஒத்த தலைவலி எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ சளி சம்மந்தமாக உள்ள எல்லா பிரச்சனைக்கும் இதை நம்ம தும்மலோ சளியோ எதாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் உபயோகப்படுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நம்மளுக்கு தேவையில்லாத சைடு எஃபெக்ட் அது எதுவுமே வராது. ஸோ இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நாட்டு மருந்து கடை, சித்தா கடை எல்லாத்துலேயுமே வந்து நீர் கோத்துறதுக்கான 10 போகிற மாத்திரை அப்படின்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. இதை நீங்கள் உபயோகித்து பாருங்கள். இந்த டிப்ஸ்